பொதுவாக வந்து ரொம்ப டிவோஷனல் பொண்ணு. என் பெட்ரூமில் வந்து நான் அவேக் ஆனவுடனே எனக்கு பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்க கிருஷ்ணனோட ராதா ஃபோட்டோ தெரியும். ரொம்ப ஷூட்ஸ் டெய்லி ரொம்ப ட்ராவல் பண்ணிவிட்டு இல்லை வெளியே அவுட் ஆஃப் கண்ட்ரி போயிட்டு நான் வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு பாசிட்டிவ் கொடுக்குறது என்னுடைய டாக்ஸ் மட்டும்தான், என்னோடய பசங்க மட்டும்தான். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் நான் உடஞ்சி போயிட்டேன்னா நான் முன்னாடி வந்து கடந்து வந்த ஸ்ட்ரகிளை நினச்சி பார்ப்பேன். ஆல்வேஸ் லுக் பேக் த திங்ஸ் விச் ஐ கான் த்ரூ இன் மை லைஃப். அது மோட்டிவேட் மீ. அவ்வளோ விஷயம் நீ வந்துட்டு கண்டிப்பாக எதுவும் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் ஐ செல்ஃப் மோட்டிவேட் மை செல்ஃப். நெக்ஸ்ட் வந்து ஒன் அன்னோன் ஃபேக்ட் அபவுட் த ஃபேஷன் இண்டஸ்ட்ரி. ஒவ்வொரு நாளும் ஃபேஷன் மாறிட்டே இருக்கும். ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்க ஃபேஷன் நாளைக்கு இருக்காது. ஸோ வந்து ஃபேஷன்றது ஃபிக்ஸபிளே இல்லை. லவ் ஆல்வேஸ் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ண சொல்ல மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிராண்ட் பார்த்தீங்கன்னா குச்சி. உங்களோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பொசிஷன் இன் குச்சி அப்படின்னா எது சொல்லுவீங்க? ஹேண்ட்பேக்ஸ். ஒரு நிறைய பேர் வந்து தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அது ரொம்ப பிடிக்கல எனக்கு. ஏன்னா சின்ன சின்ன திருநங்கைகள் வந்து காதல் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து நல்லவங்களும் தெரியாமல் அவங்க லவ் பண்ணி ஏமாந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுத்தம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மனசளவு கண்டிப்பாக சுத்தம் இருக்கணும். ஏன்னா வந்து ஒருத்தங்களை பார்த்து நம்ம எடை போட்டுற முடியாது அவங்க சுத்தமாக இருப்பாங்க இல்லையான்னு. சுத்தன்றது வந்து அது ஆக்சுவலி வந்து வாட் வி கேரி இன்சைட். டேட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களும் நானும் பேசினா கூட அது இட்ஸ் லைக் டேட் ஒன்லி பிகாஸ் அன்னோன் பர்சன் வி ஆர் ஜஸ்ட் டாக்கிங் இஸ் டேட். அது இல்லாமல் வந்து டேட்டுன்றது பார்த்தீங்கன்னா தப்பான விஷயம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. பிகாஸ் நமக்கு பிடிச்ச படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் பத்தல இல்லை. பார்த்துக்கலாம் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில். ஸோ எஸ், அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேபிட் ஃபயர் வித் நமிதா மாரிமுத்து. ஓகே, ஆரம்பிக்கலாங்களா? கண்டிப்பாக. ஓகே ஃபைன். ஸோ வந்து இதுக்கு விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக அப்படி வந்து பதில் சொல்ல போகிறீங்க. நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பாக அந்த மாதிரி கேள்வி கேட்டால் சுறுசுறுப்பாக பதில் சொல்லுவேன். ஓகே போயிடலாம். ஸோ ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் திங் ஓகே, ஃபஸ்ட்டு வந்து காலையில் ஒரு ரிச்சுவல்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா என்னவாக இருக்கும்? நான் பொதுவாக வந்து ரொம்ப டிவோஷனல் பொண்ணு. என் பெட்ரூமில் வந்து நான் அவேக் ஆனவுடனே எனக்கு பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்க கிருஷ்ணனோட ராதா ஃபோட்டோ தெரியும். அப்படி இந்த ஃபோட்டோ நான் பார்க்கலாம். என் சைடில் வந்து நான் பெருமாள் ஃபோட்டோ வச்சுருக்கேன். அந்த பெருமாள் ஃபோட்டோலாம் முடிப்பேன் நான். அதில் தான் முடிப்பீங்க காலையில். ஒண்டர்ஃபுல். ஸோ அது பாசிட்டிவ் வைப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒன் திங் இது பண்ணால் வந்து நமிதா மாரிமுத்து அவங்களுக்கு ஒரு குட் மூட் வந்துடும். இது இன்ஸ்டண்ட்டாக இது இருந்தால் வந்து ஒரு குட் மூட் அப்படின்னா நான் வெளியே ரொம்ப ஷூட்ஸ் டெய்லி ரொம்ப ட்ராவல் பண்ணிவிட்டு இல்லை வெளியே அவுட் ஆஃப் கண்ட்ரி போயிட்டு நான் வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு பாசிட்டிவ் கொடுக்குறது என்னுடைய டாக்ஸ் மட்டும்தான், என்னோடய பசங்க மட்டும்தான். அதே மாதிரி வந்து எந்த விஷயம் இப்போ சப்போஸ் நான் சிட்டிலேயே நான் இருந்தால் கூட ஏதோ ரொம்ப பிரச்சனைனா கூட ஐ மேக் மை செல்ஃப் காம் அண்ட் பாசிட்டிவ் பை பிளேயிங் வித் தெம். அந்த மாதிரி எனக்கே அவ்வளோ பாசிட்டிவ் இருக்கும்போது அது கூட இருக்கீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அது சொல்லலாம். ரிலீஜியஸ் பிலீஃப்ஸ் அப்படின்னா வந்து உங்களுடைய அது ரிலீஜியஸ் பிலீஃப் வந்து ஒருத்தர் நம்பிக்கையை பொறுத்து. பட் நான் வந்து சின்ன வயசில் வந்து தனியாக எங்கள் அம்மா அப்பாவை மட்டும் நான் 3 பேர் தான். ஸோ எனக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ஸோ ஐ ஆல்வேஸ் பிலீவ் காளி அம்மன். ஸோ ரிலீஜியஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அம்மன் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஓகே ஃபைன். வாட் மோட்டிவேட்ஸ் மோட்டிவேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்வேஸ் தட் இந்த பொசிஷனுக்கு வந்து நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் நான் உடஞ்சி போயிட்டேன்னா நான் முன்னாடி வந்து கடந்து வந்த ஸ்ட்ரகிளை நினச்சி பார்ப்பேன். ஆல்வேஸ் லுக் பேக் த திங்ஸ் விச் ஐ கான் த்ரூ இன் மை லைஃப். அது மோட்டிவேட் மீ. அவ்வளோ விஷயம் நீ வந்துட்டு கண்டிப்பாக எதுவும் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் ஐ செல்ஃப் மோட்டிவேட் மை செல்ஃப். நெக்ஸ்ட் வந்து ஹேவ் யூ ஃபேஸ்ட் காஸ்டிங் கவுச்? அது பார்த்தீங்கன்னா வாட் டு சே, நான் வந்து ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக ரொம்ப வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா மட்டும்தான் ஒர்க் வித் ப்ராஜெக்ட்ஸ். காஸ்டிங் சப்போஸ் எனக்கு ஏதாச்சும் மெயில் அதை வந்து யாரும் பண்ணாங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் தெரியாமல் அன்வான்டடாக என் ஃபோட்டோஸ் நான் அனுப்ப மாட்டேன். அன்லஸ் ஐம் சீங் பர்சன் இல்லை அவங்கள பற்றி ஏதாவது தெரிஞ்ச விஷயம் இருந்தால் மட்டும்தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் ஒர்க் பண்ண மூவிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆல்ரெடி நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கள நோன் பீப்புளோட நான் ஒர்க் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி விஷயம் நான் ஃபேஸ் பண்ணல. இது வரைக்கும் நான் ஃபேஸ் பண்ணதில்லை. பட் நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் அந்த மாதிரி இருந்தவங்கள நான் பிளாக் பண்ணிவிடுவேன். ஸோ பயப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது இதில் வந்து நம்ம மக்களுக்கு வந்து தெரிவிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஒன் அன்னோன் ஃபேக்ட் அபவுட் த ஃபேஷன் இண்டஸ்ட்ரி. ஃபேஷன் ஆல்வேஸ் க்ரோ அப்ஸ். ஒவ்வொரு நாளும் ஃபேஷன் மாறிட்டே இருக்கும். ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்க ஃபேஷன் நாளைக்கு இருக்காது. ஸோ வந்து ஃபேஷன்றது ஃபிக்ஸபிளே இல்லை. அது இதான் ஃபேஷன் வந்து இன்றைக்கி முடிவு பண்ண முடியாது, நாளைக்கு மாறிடும். That's a known fact about fashion. One unknown fact about transgender. அவங்கள மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. தே ஆல்வேஸ் ரியல். ஒரு டிரான்ஜெண்டர்வே உண்மையாகவும் வாழ்க்கையில் ரியலாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. தட்ஸ் வாட் டிரான்ஜெண்டர். ஸோ அவங்க வந்து எப்பவுமே உண்மையாகவும் எப்பவுமே வந்து உண்மையாக பார்க்கணும்னா உண்மையாக இருப்பாங்க. ஒரு ஃபிலிம் நீங்கள் திரும்பி ரிப்பீட் மோடில் பார்த்துட்டே இருப்பீங்கன்னா எந்த ஃபிலிமாக இருக்கும்?
இப்போவா இல்லை வந்து முன்னாடி எனிதிங் இஸ் ஃபைன் ரைட்? எனிதிங் இஸ் ஃபைன். டக்குன்னு ஸ்ட்ரைக்கான படம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய படம் இருக்குது. பிகாஸ் ஐ லவ் வாட்சிங் மூவிஸ். ஏன்னா வந்து எனக்கு நிறைய மூவிஸ் நிறைய பேர் ஆக்ட் பண்ண பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். பட் ரிப்பீட் மோடில் பார்த்த மூவி வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டடாக். லவ்னால இல்லை, அந்த சாங்ஸ், அந்த லொக்கேஷன் சம்வாட் வெரி பியூட்டிஃபுல். ஐ யூஸ் டு வாட்ச். ஏன்னா அது பார்த்தாவே எனக்கு ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான, எனக்கு வந்து எப்பவுமே கலர்ஸ் பார்த்தா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. தட் மூவி மேக்ஸ் மீ ஆல்வேஸ் பாசிட்டிவ். யா அது இல்லாமல் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க ஸ்ரீதேவி மேம் பொண்ணு வேறு. ஸோ ஐ லவ் ஹர் வெரி மச். ஜான்வி ரொம்ப அழகாக இருப்பா. யூ மைட் நோ. சொல்லவே தேவையில்லை. ஓகே ஃபைன். பாருங்க நடுவில் நம்மளாம் கலாய்க்கிறேன். ஓகே ஃபைன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு மூவி பஞ்ச் டயலாக் தட் டிஸ்கிரைப்ஸ் நமிதா மாரிமுத்து. கீழே விழுந்துட்டேன்னு நினைக்கிறியா? சம்வாட் வாட் இஸ் தட்? இது நான் விழிவென நினைத்தாயோ, அந்த டயலாக். நான் விழிவென என்று நினைத்தாயோ. சூப்பர். தலைவர் ஃபேனா? தலைவர் ஃபேனும் இல்லை, தளபதி ஃபேனும் இல்லை. ஐ லவ் போத் ஆஃப் தேம். ஓகே ஃபைன். ஓகே நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு ஆக்ட்ரஸாக நீங்கள் காலையில் திடீர்னு யூ ஹேவ் டு வேக் அப் அப்படின்னா அது யாரா? தீபிகா படுகோன். எதுனால? ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டாக கூட லூயி விட்டான் ஒரு பிராண்ட் அம்பாசிடர் ஆயிருக்காங்க. பெங்களூரில் பிறந்தப்போ வந்து இன்னைக்கு வந்து எங்கெங்கேயோ போயிட்டு நம்மளோட இந்தியா மானத்தை வந்து பெருமை சேர்க்குறாங்க. லைக் ஹர் ஐ வாண்ட் டு பி தேர். ஓகே, அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கணும். கரெக்டாக இது நீங்கள் சொன்னதுனால கேட்குறேன். யுவர் கோ டு பிராண்ட் அப்படின்னா எது இருக்கும்? ஐ லவ் ஆல்வேஸ். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ண சொல்ல மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிராண்ட் பார்த்தீங்கன்னா குச்சி ரொம்ப பிடிக்கும். ஓகே உங்களோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பொசிஷன் இன் குச்சி அப்படின்னா எது சொல்லுவீங்க? ஹேண்ட்பேக்ஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒன் திங் யூ ஹேட் அபவுட் ட்ரான்ஸ் பீப்புள் அப்படின்னா அது என்ன இருக்கும்? ஹேட் நான் சொல்ல முடியாது. அது டசன்ட் நோ, கோவம்னு சொல்ல முடியாது. அவங்கள வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய பேர் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அது ரொம்ப பிடிக்கல எனக்கு. ஏன்னா சின்ன சின்ன திருநங்கை வந்து காதல் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து நல்லவங்களும் தெரியாமல் அவங்க லவ் பண்ணி ஏமாந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒன்றும் லைஃப்பில் ஒன்றும் அவங்க வந்து வாழவே ஆரம்பிக்கல. தேவையில்லாமல் லைஃப்பை வந்து அவங்களுக்கு முடிச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அது ரொம்ப இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ணிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. வாட் இஸ் அ டேட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்களும் நானும் பேசினா கூட அது இட்ஸ் லைக் டேட் ஒன்லி. பிகாஸ் unknown person we are just talking is a date. அது இல்லாமல் வந்து டேட்டுன்றது பார்த்திங்கன்னா தப்பான விஷயம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. பிகாஸ் டேட்டுன்றது ஒரு பொண்ணு பையனும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக, தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் போகிற விஷயம் தான் டேட்டுன்னு நான் நினைப்பேன். இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு வந்து தெரியாது, நிறைய பேருக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். ஸோ ஒரு ஆன்ஸ்க்ரீன் பர்சன் whom you not ரிஜெக்ட் டு கிஸ் அப்படின்னா யார் சொல்லுவீங்க? ரன்வீர் சிங். அதுன்னு ரன்வீர் சிங், தீபிகா படுகோன். ஏன்னா நான் தீபிகா தான் எப்பயுமே நான் வந்து ஒரு ஃபீமேல் இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்கேன். மேல் ஐ ஜஸ்ட் கோ ஆல்வேஸ் லவ் ஸ்டைல். பிகாஸ் வந்து அவர் எதை பற்றி யோசிக்க மாட்டார். சேம் திங். இல்லை ஒரு பையன் வந்து எந்த விஷயம் பண்ண மாட்டார், அது எல்லாமே பண்ணுவார். யூ ஆல்வேஸ் பி வெரி கலர்ஃபுல் ரன்வீர் சிங். ஸோ ஐ லவ் ஹிம் வெரி மச். நோ ஒண்டர் அவர் ஸ்டைலும் வந்து வேறு மாதிரி. ஓகே ஃபைன். நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுடைய டேக் ஆன் ஹைஜீன் அப்படின்னு சொல்லுங்கள். சுத்தம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மனசளவில் கண்டிப்பாக சுத்தம் இருக்கணும். ஏன்னா வந்து ஒருத்தங்களை பார்த்து நம்ம எடை போட்டுற முடியாது அவங்க சுத்தமாக இருப்பாங்க இல்லையான்னு. ஏன்னா வந்து வீடு சுத்தமாக வச்சுருப்பாங்க, பட் அவங்க மனசு உள்ள ரொம்ப அழுக்காக இருக்கும். சுத்தன்றது வந்து அது ஆக்சுவலி வந்து சால்வ் வாட் வி கேரி இன்சைட். சூப்பர், வெல் செட் சூப்பர். நெக்ஸ்ட் வந்துட்டு காஃபியா டீயா? காஃபி ஆல்வேஸ். கடவுளா காதலா? கடவுள் ஒரு காதல். கடவுள் மேலே காதல் இல்லை, கடவுள் தான் எல்லாமே கொடுக்குறது என்னை பொறுத்த வரைக்கும். வாட் இஸ் யுவர் ஐடியல் டேட் உங்களுக்கு பேசிக்காக? எக்ஸ்பெக்டேஷனோட வந்து வச்சு டேட் வச்சு போகிறது வந்து அது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா வந்து வாட் வி எக்ஸ்பெக்ட் நெவர் ஹேப்பன் இன் மை லைஃப் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ஐடியல் டேட் பற்றி ஐ டோன்ட் ஹேவ் எனி ஐடியா, சாரி. யா ஓகே ஃபைன். நெக்ஸ்ட் வந்துட்டு குவிக் ஹேக்ஸ் டு லுக் குட். திடீர்னு வந்து இப்போ கோ டு ஹேக்ஸ் ஒரு ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்க ஒரு பர்சனாக ஐ திங்க் இட்ஸ் ரைட் பர்சன் டு ஆஸ்க். ஸோ குவிக் ஹேக்ஸ் டு லுக் குட் அப்படின்னா என்ன சொல்லுங்கள்? சன்பிளாக் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஐப்ரோ இஸ் ஃபைன். லிபாம், தட்ஸ் ஆல். பிகாஸ் வந்து நம்ம ஒரு விஷயத்துக்கு வெளியே போகிறப்போ ஆடிஷன் போகிறப்போ தே வாண்ட் டு see a natural beauty. Too much of makeup தேவையில்லை. ஜஸ்ட் குவிக் ஐக்கனா, ஜஸ்ட் ஐப்ரோ, ஜஸ்ட் லிப் பாம் இஸ் எனஃப். சூப்பர். ஸோ வந்து ஐ திங்க் வந்து நம்மளே வந்து நமக்கு வந்து கிளாப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தெளிவாக அப்படியே தரவா பக்கம் வரிசையாக வந்து இந்த ஒரு ரேபிட் ஃபயர் நம்ம முடிச்சாச்சு. ஸோ அதுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ். தேங்க்யூ. ஓகே டன். நமக்கு பிடிச்ச படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் பத்தல இல்லை. பார்த்துக்கலாம் Disney+ Hotstarல்.
moisturizing lotion and SPF are very very important for every skin type. I use different products. இப்போ சென்னைக்கு வந்தா I carry different products. ஹைதராபாத்ல இருந்தா I carry different